Hi friends, let me sing a cutie story. Pay attention, listen to me. If you want, sorry. இன்னைக்கு நான் ஒரு கதை நான் பாட்டு பாட வரல, ஒரு கதை சொல்ல வந்திருக்கேன். இது நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் சார் தான் சொன்னார் ஒரு மீட்டிங்கில். நம்மள மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் அண்ணா ஒரு கொஷின் கேட்டாங்கன்னா சார்கிட்ட, அப்துல் கலாம் சார்கிட்ட, என்னன்னா சார் நம்ம வாழ்க்கையில் ஏன் சார் பிரச்சனைகள்லாம் வருது, அப்புறம் அதை எப்படி சால்வ் பண்ணலான்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஏபிஜே அப்துல் கலாம் சார் சொன்னார், ஒரு கதை சொன்னார். என்னன்னா எல்லா பறவைகளும் விளையாண்டுட்டு இருந்துச்சான். அப்போது சடனாக மழை வந்துருச்சான். ஃபாஸ்ட்டாக பறக்கிற பறவைலாம் ஃபாஸ்ட்டாக பறந்து போச்சான். ஸ்லோவாக பறக்கிற பறவைகள்லாம் அப்படியே பக்கத்தில் இருக்கிற மரத்தில் போய் சேவ் பண்ணிச்சான். ஆனால் ஈகிள் மட்டும் பறந்து மேலே போயிடுச்சான். க்ளவுட்ஸுக்கு மேலே மழையே இருக்காது. ஆனால் அந்த க்ளவுட்ஸ் தான் நம்மளுக்கு மழையே தருது. க்ளவுட்ஸுக்கு மேலே மழை இல்லை. நம்ம அந்த ஈகிள் அதே சேவ் பண்ணிடுச்சான். அப்படியே போக மேலே பறந்து நல்லா இருந்துச்சான். மாரல் நம்ம வாழ்க்கையில் ஹாப்பினஸும் சேட்னஸும் கலந்து தான் இருக்கும். ஆனால் நம்ம எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணணும், இல்லைன்னா அந்த பிரச்சனையே வராது. தேங்க்யூ, பபாய்.